ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து கிறிஸ்துவினுடைய அந்த பிரசன்னம், கிறிஸ்துவின் வல்லமை, ஆங்கிலத்தில் த பவர் ஆஃப் கிரைஸ்ட் பிரசன்ஸ், கிறிஸ்து ஒரு வாழ்க்கையில் இருந்தால், கிறிஸ்து ஒரு குடும்பத்தில் இருந்தால், கிறிஸ்து ஒரு சபையில் இருந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை மார்க்கு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலிருந்தும் 5ஆம் வசனத்திலிருந்தும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு மனித வாழ்க்கையில் வரும்போது அவன் வாழ்க்கையில் ஏற்படுகிற மிகப்பெரிய மாற்றங்கள், இது வேதம் முழுக்க பல சத்தியங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த மார்க்கு 5ஆம் அதிகாரத்திலிருந்து 6ஆம் அதிகாரத்திலிருந்து சில சத்தியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். இன்றைக்கு அநேகர் கேட்கிறார்கள், அவரிடத்தில் வந்தால் என்ன நன்மை கிடைக்கும்? அன்பானவர்களே, அவரிடத்தில் வரும்போது ஆவிக்குரிய நன்மை, பொருளாதார நன்மை, உலகப் பிரகார நன்மை, எல்லா நன்மைகளையும் அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். இந்த நாளில் கிறிஸ்துவனுடைய அந்த பிரசன்னம், அவரோடு இருக்கிற அந்த உறவு, அவருடைய வல்லமை என்ன செய்யும்? இன்றைக்கு இது பல தேவ மனிதர்கள் வித்தியாசமாக பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு 7 குறிப்புகளை மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் வாட் the presence of God will do in your life, தேவ பிரசன்னம் உன் வாழ்க்கை என்ன செய்யும், அந்த தேவ பிரசன்னத்தில் என்னவெல்லாம் இருக்கிறது. முதலாவதாக மார்க்கு 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், தேவனுடைய வல்லமை இயற்கையின் மேல் ஆளுகை படைத்தது. the nature obeyed him. தேவனுடைய வல்லமை, கிறிஸ்துவின் வல்லமை இயற்கையும் காற்றையும் சூழ்நிலைகளையும் கட்டுப்படுத்தும். தெரிந்த வசனம், அவர் காற்றை அதட்டினார், கடலை பார்த்து இறையாதே என்றார், அப்பொழுது காற்று நின்று போய் அமைதல் உண்டாயிற்று. இந்த வார்த்தை கவனியுங்கள், காற்றை அதட்டுகிறார். பலமுறை படித்திருக்கலாம், பலமுறை பேசியிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அந்த காற்றை அதட்டும் போது அது ஒரு தேவனுடைய சிருஷ்டி, மனிதனே கீழ்ப்படிவதில்லை. ஆனால் அந்த தேவனால் உண்டாக்கப்பட்ட சிருஷ்டி கீழ்ப்படுகிறது. காற்றை அதட்டினார். அடுத்த வார்த்தை, கடலை பார்த்து இறையாதே என்றார். யோசித்து பாருங்களேன், மனிதனிடத்தில் எவ்வளோ பேசுகிறோம். ஒரு ஊழியனாக வாரம் திருச்சபைகளை பேசுகிறேன். கீழ்ப்படியாத மக்கள் ஏராளம், இருமாப்புள்ளவர்கள் ஏராளம், ஆணவம் படைத்தவர்கள் ஏராளம், அகங்காரம் படைத்தவர்கள் ஏராளம். எல்லா சபைகளிலும் உண்டு. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது. ஊழியங்களில் கூட, குடும்பங்களில் கூட பாருங்கள், கீழ்ப்படியாத பிள்ளைகள், கீழ்ப்படியாத உறவுகள், இயக்கத்தில் கீழ்ப்படியாத உடன் ஊழியர்கள் எல்லா இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்துவின் வார்த்தைக்கு இயற்கை கீழ்ப்படுகிறது. இன்னொரு முறை படிக்கிறேன், காற்றை அதட்டினார், கடலை பார்த்து இறையாதே என்றார், அப்பொழுது காற்று நின்று போய் கடல் அமைதலாயிற்று. இது எவ்வளோ பெரிய கீழ்ப்படிதல் பார்த்தீங்களா? காற்று கூட கீழ்ப்படுகிறது, கடல் கீழ்ப்படுகிறது, ஆனால் மனிதன் கீழ்ப்படிவதில்லை. இன்றைய திருச்சபை விசுவாசிகள் ஊழியனை கீழ்ப்படுகிறதே இல்லை. இவ்வளோ சத்தம் போட்டு சொல்கிறார், மாலை ஆராதனைக்கு வாங்க, ஜபத்துக்கு வாங்க, வேத பாடத்துக்கு வாங்க, யாரும் கீழ்ப்படிவதில்லை. வணங்காமுடிகள். யோசித்து பாருங்கள், எல்லாரோட வாழ்க்கையும் இருக்குது. திரும்பவுமாக அதே ஊழியக்காரன் நிற்கிறான். திருமணத்துக்காக, கல்லறைக்காக, பிள்ளை வியாதிப்படும் வந்து நிற்கிறான். யோசித்து பாருங்கள், என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்புதேவ பிள்ளையே, இயற்கை கீழ்ப்படியும் போது ஏன் மனிதன் கீழ்ப்படியக்கூடாது? யோசித்து பாருங்கள், இயற்கை கீழ்ப்படுகிறது. என்னுடைய 7 முதல் குறிப்பு, நேச்சர் ஒபே காட். இயற்கை தேவனுக்கு கீழ்ப்படுகிறது, தேவ பிரசன்னம் செய்யும். the power of God will operate even the natural life. தேவனுடைய வல்லமை இயற்கை கூட கட்டுப்படுத்துகிறது. 2வது குறிப்பு, அதே 4ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம், அதே வசனம், சீஷர்கள் கீழ்ப்படுகிறார்கள். the disciple feared him. தமிழ் வேதத்தில் எல்லா இடத்துலையுமே அவருக்கு என்ற வார்த்தை வரும். அவர்கள் மிகவும் பயந்தார்கள். அவர்கள் காற்றும் கடலும் இவர் கீழ்ப்படுகிறது என்று ஒருவோடு சொல்லி கொண்டார்கள். கவனிங்க, இயற்கையை பார்த்து மனிதன் கீழ்ப்படுகிறான். புரிய நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஒரு இயற்கை நம்ம பார்த்தா இயற்கை மாறணும். இயற்கை கீழ்ப்படுகிறது, அதை பார்த்து மனிதன் கீழ்ப்படுகிறான். அந்த வார்த்தை சொல்லுகிறேன், அவர்கள் மிகவும் பயந்தார்கள். ஏன் பயந்தார்கள்? யோசித்து பாருங்கள். தேவனுடைய வல்லமை கவனிங்க. இதுதான் உண்மையான தேவனுடைய பிரசன்னத்தை விரும்புகிறது. தேவ பிரசன்னத்தை விரும்புகிற மனுஷன் தேவனை கீழ்ப்படிவான். அவர்கள் மிகவும் பயந்து. அப்படியானால் ஒரு வாழ்க்கையில் தேவ பிரசன்னம் இருக்கிறது என்று எப்படி உணர முடியும்? யூ வில் ஹேவ் ஃபியர் ஆஃப் காட். தேவ பயம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் தேவனை கீழ்ப்படிவாங்க. கீழ்ப்படியில் இல்லைன்னு அர்த்தம் என்னென்னா தேவ பிரசன்னம் இல்லைன்னு அர்த்தம். எங்கே உறவு இருக்கிறதோ அங்கே கீழ்ப்படியில் இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளையே, தேவனுக்கு பயப்படுறியா? தேவனுக்கு கீழ்ப்படுகிறியா? உங்கள் ஊழியனுக்கு கீழ்ப்படுகிறியா? உங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறீங்களா? உங்களுடைய குடும்ப தலைவருக்கு கீழ்ப்படுகிறீங்களா? when you have the presence of God, when you feel the presence of God in your life, என்னைக்கு தேவ பிரசன்னத்தை உணர்றீங்களோ அன்னைக்கு கீழ்ப்படியில் இருக்கும். இன்றைக்கி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமெல்லாம் கீழ்ப்படிதலே இல்லை. எவன் ஒரு தேவ பிரசன்னத்தை தன் வாழ்க்கையில் உணர்கிறானோ, எவன் ஒரு தேவ பிரசன்னத்துக்கு தன்னை அர்ப்பணித்திருக்கிறானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் கீழ்ப்படியில் இருக்கும். கீழ்ப்படுகிற வாழ்க்கையில் தான் வல்லமை இருக்கும். புரிய நினைக்கிறேன். எவன் ஒருவன் கீழ்ப்படுகிறானோ அவன் வாழ்க்கையில் தான் த பவர் ஆஃப் காட் வில் ஆப்ரேட் பண்ணால் அதில் விட்டால் கீழ்ப்படிங்க. தேவ வல்லமை உங்களோட வாழ்க்கையிலே கிரியை செய்யும். யோசித்து பாருங்கள். காற்றும் கடலும் கீழ்ப்படிந்தது. தேவ வல்லமையால் ஆப்ரேட் ஆச்சு. கீழ்ப்படிங்க. தேவ வல்லமை உங்கள் சரீரத்தை ஆட்கொள்ளும், உங்கள் பொருளாதாரத்தை ஆட்கொள்ளும், உங்கள் குடும்பங்களை ஆட்கொள்ளும், உங்களுடைய வாழ்க்கையை ஆட்கொள்ளும். மூன்றாவதாக 5ஆம் வசனம், 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், மார்க்கு 5:6. வசனம் இப்படி சொல்கிறது, 5:6. இன்னொருவன் பிசாசு பிடித்த ஒரு மனிதன் தூரத்தில் கண்டான், ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான். 6ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எல்லாம் தெரிந்த வசனம்தான். கட்டப்பட முடியாத மனிதன், உலகுகளை தகர்த்து போட்டவன், சங்கிலிகளை முறித்தவன், ஒருவனாலும் அடக்கக்கூடாத மனிதன், இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்தவன், வாழ்க்கை முழுக்க கூக்குரல், கல்லுகளால் தன்னை காயப்படுத்தி கொண்டவன், தூரத்தில் கண்டான், ஓடி வந்தான், அவரை பணிந்து கொண்டான். திஸ் இஸ் த பவர் ஆஃப் காட். தேவ வல்லம் எங்கே இருக்குதோ அங்கே சமீபம் தூரம் அல்ல, தூரம் இருந்தாலும் ஓடி வந்து பணிந்து கொள்ளுவார்கள். இன்றைக்கி ஜனங்க பக்கத்தில் இருக்கிறாங்க, ஆனால் சபைக்கு வர்றதில்லை. சாக்கு போக்கு. 2 வீடு தள்ளி தான், பக்கத்து அதே தெரு. தூரத்தில் இருக்கிறவங்க நேரத்தில் வராங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க பிரசங்க நேரத்துக்கு வராங்க, பிரசங்கம் முடியும் போது வராங்க. காரணம் தெரியுமா? they don't know the presence of God. they don't know the value of the presence of God. தெய்வ பிரசன்னத்தினுடைய மேன்மை, தேவ பிரசன்னத்தினுடைய அந்த வல்லமை புரியல. தூரத்தில் கண்டான், ஓடி வந்தான், பணிந்து கொண்டான். அப்போது தேவ பிரசன்னம் இருக்கும்போது ஆராதனை இருக்கும். தேவ பிரசன்னம் இருந்தால் இங்கே பணிந்து கொள்ளல் இருக்கும். இங்கே நான் சொல்ல வந்த வார்த்தை worship him. இதுக்கு முன்னால் எங்கே அவன் ஆராதனை போனானா, ஆராதனையை பார்த்தானா? புரியுங்களா? ஆராதனையே பார்க்காதவன், ஆராதனை பற்றி கேட்காதவன், ஆராதனை என்னென்ன புரியாதவன் பணிந்து கொண்டான். புரிய நினைக்கிறேன். அவன் மலைகளிலே கல்லறில் இருந்தான், அங்கேயே ஆராதனை. மலைகளிலும் கல்லறிந்தவன் ஆராதிக்கிறான், வீட்டில் இருக்கிறவன் ஆராதிக்க மாட்டேன்றான். அப்படியே வந்தால் கூட மேலே பார்க்குறது, கீழே பார்க்குறது, தரையை பார்க்குறது, அடுத்தவங்களை பார்க்குறது. யோசிச்சு பாருங்க. ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான். ஆராதனையுடைய அர்த்தமே தெரியாது, ஆராதனுடைய அந்த தாற்பரியமே தெரியாது. தாற்பரியம் தெரியாதவன் ஆராதிக்கிறான். யோசித்து பாருங்க. அவன் அவரை பணிந்து கொண்டான். தேவ பிரசனம் இருக்குமே, ஆனால் அங்கே ஆராதனை இருக்கும். இங்கே தேவ பிரசனை கீழ்ப்படியில்லைன்னு ஆராதனை இருக்காது. காட்ஸ் பவர் வில் ஆப்ரேட் இன் வர்ஷிப். நாளில் ஆராதிக்கிற என் தேவ பிள்ளைகளே, தேவ வல்லமை ஆராதனை நிறைந்திருக்கும்படி ஜெபியுங்கள். எங்கே வல்லம் இருக்குதோ அங்கே ஆராதனை இருக்கும். இவனை யாரும் ஆராதிக்க சொல்லலை. படித்து பாருங்கள். ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான். இவனை யார் ஆராய்ச்சி சொன்னது? இவனை தூண்டினது என்ன? இங்கே பாடல் இல்லை, இசைக்கருவி இல்லை, அங்கே எல்இடி டிவி இல்லை, ஆனாலும் பணிந்து கொண்டான்.
இன்றைக்கு எல்லாம் இருக்கிறது. பாடல், இசைக்கருவி, அங்கே பாடல் அங்கே ஒளிபரப்பப்படுகிறது. எல்இடி டிவி இருக்குது, பாடல் அங்கே போடப்படுகிறது. ஆனால் வாயை திறந்து பாடுறதில்லை. காரணம், they don't know the value of the power of God. தேவ பிரசன்னம் தெரியல, தேவ வல்லமை தெரியல, தேவ மேன்மை தெரியல. திரும்ப சொல்லுகிறேன், ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான். எத்தனை பெரிய வெளிச்சம்! Presence of God will lead into worship. The power of God will lead into worship. நாலாவது, what the power of God will do in your life. தேவ வல்லமை என்ன செய்யும்? அடுத்து 7ஆம் வசனம். தேவ பிரசனம் இருந்ததுன்னா, தேவ வல்லமை இருந்தால் தேவனை அறிக்கை செய்யும். அவன் சொல்கிறான் பாருங்கள், 7ஆம் வசனம், இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே. இவன் எங்கே இது கேட்டான்? முதல் சந்திப்பு அன்றைக்கி தான் முதல் முறை பார்க்குறான் அவரை. முதல் முறை பார்க்கும்போதே இயேசுவே தேவகுமாரனே. காலம் முழு சபைக்கு வந்தும் இந்த வெளிப்பாடு இல்லாத மக்கள் ஏராளம். ஏதோ பாரம்பரியம், பழக்க வழக்கம், அம்மா வராங்க நான் வரேன், என் கணவர் வருகிறார் நான் வருகிறேன், என் மனைவி வருகிறாள் நான் வருகிறேன், ஏதோ வருகிறேன். அவனோட அறிக்கையை பாருங்களேன், இயேசுவே. எக்ஸலன்ட் ஸ்டேட்மெண்ட். உன்னதமான தேவனுடைய குமாரனே. அடுத்து அவன் சொல்கிறான், அடுத்து ஆணையிட்டு தேவன் பேரில் ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். பாருங்கள், இவனுக்கு இன்னைக்கு ஒரு சின்ன கேள்வி. ஆலயத்தில் ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, சத்தமாக ஆராதிக்கிறியா? சத்தமாக ஜோம் பண்ணுறியா? ஜோம் பண்ணும்போது ஆமேன்ற வார்த்தை வருதா? யோசிச்சு பாருங்கள். ஊழியன் கத்தி கத்தி பேசுகிறான், சத்தமே பாடுறதில்ல. அந்த ஆறு நடத்துகிறவங்க பாவம். ஆறாம் நடத்துகிறவங்களுக்காக நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். ஜீவனை விட்டு ஆறாம் நடத்துகிறாங்க. ஊழியர் கூட்டத்தில் கூட ஒருத்தர் கூட பாடுறதில்ல. சபையில் ஒருத்தரும் ஆராதிக்கிறதே இல்லை. பாவம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. பெருமை, ஆணவம். ஊழியர் கூட்டம் நடக்குது இந்த அட்டகாசம். அவர் சொல்லுகிறார், மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். when you feel presence of God you will shout. தேவ பிரசன்னத்தை உணர்ந்தால் சத்தம் தானாக வரும். அவன் அதிக சத்தமிட்டான். அதுக்கு நான் கொடுக்குற வார்த்தை, அவருடைய தெய்வீகத்தை உணர்ந்தான். acknowledge his deity. அவன் சொன்ன பாருங்கள், உன்னதமான தேவனுடைய குமாரனே. அந்த தெய்வீகத்தை உணரல, எனவே தான் வார்த்தை வரல. தெய்வீகத்தை உணர்ந்தால் வார்த்தை வந்துடும். தட்டில் கூட ஒரு ஸ்டைல், உடம்பு வலிக்கலை, கையும் வலிக்கலை. கிராமங்களில் போய் பாருங்கள், என்ன சத்தம், என்ன கை தட்டுறாங்க, முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு. யோசித்து பாருங்களேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, அக்னாலஜ் இஸ் டெய்டி. அவருடைய தெய்வீகத்தை அறிக்கை செய். உன் வாழ்க்கை சுகமாகும், உன்னுடைய கட்டுகள் அவிழும், உன் சங்கிலிகள் முறிக்கப்படும், உன் காயங்கள் மாறும், உன்னுடைய சூழ்நிலைகள் மாறும். அதாவது கல்லறையும் மலைகளும் இன்றைக்கி கர்த்தருடைய பாதம். அக்னாலேஜ் இஸ் டெய்டி. அவருடைய வல்லமையை அறிக்கை செய், உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறும். ஐந்தாவதாக அதே அதிகாரம் 15ஆம் வசனம், மார்க் 5:15. அந்த பட்டணத்தாரும் பயந்தார்களாம். யோசித்து பாருங்கள். 15ஆம் வசனம், 14ஆம் வசனம், சம்பவித்ததை ஜனங்கள் பார்க்கும்படி. 14ஆம் வசனம், சம்பவித்ததை அந்த கதனையருடைய ஜனங்கள் பார்க்கும்படி வந்தார்கள், கண்டு பயந்தார்கள். 14, 15 இணைத்து படிக்க வேண்டும். பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு வந்தார்கள், கண்டு பயந்தார்கள். யோசித்து பாருங்கள். தெய்வ வல்லமை ஒரு பட்டணத்தையே மாற்றும், ஒரு ஜனக்கூட்டத்தையே மாற்றும். அவங்க பார்க்க தான் வந்தாங்க, கண்டு பயந்தார்கள். நான் கொடுக்குற தலைப்பு, தி அஃப்ரைட் அண்ட் அக்காம்ப்ளிஷ்மெண்ட்ஸ். கண்டார்கள், பயந்தார்கள். இன்றைக்கி எவ்வளோ அதிசயங்களை பார்க்குறோம். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை அதிசயம் பண்ணியிருக்கார் கர்த்தர். கொஞ்சம் கண்ண மூடி யோசிங்களேன். நீங்கள் கடந்து வந்த பாதை. தனிமரமாக இருந்த உங்களுக்கு ஒரு திருமணம், உங்களுக்கு ஒரு குழந்தை, உங்களுக்கு ஒரு குடும்பம், உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு வாகனம், நல்ல ஒரு வீடு, இதெல்லாம் தேவன் தந்தாரே. டு யூ அக்னாலஜ்? அவர் அறிக்கை பண்ணுறீங்களா? அவரை கனம் பண்ணுறீங்களா? அவன் சொன்னான், உன்னதமான தேவனுடைய குமாரனே, அக்னாலஜ் ஆல் த பிளெஸிங் தட் யூ ஹவ் ரிசீவ். நீ பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை அறிக்கை செய்.
ஐத்தான் பக்தன் பாடினான், எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள் கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். அவர் செய்த எல்லாவற்றையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வாட் ஆல் ஹி ஹஸ் டன் இன் யுவர் லைஃப். அது வியப்பை தரும், ஆச்சரியத்தை தரும். இந்த ஜனங்கள், அது ஒரு பட்டணமே தேவனை பார்த்து பயந்தாங்களாம். தட் இஸ் த பவர் ஆஃப் காட், தட் இஸ் த பிரசன்ஸ் ஆஃப் காட். ஆறாவதாக 18ஆம் வசனம், தேவ பிரசனத்தை உணர்ந்தவன் தேவனோடு இருக்க விரும்புவான். அவர் சொல்லுகிறார், அவரோடு இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்கும்படி வேண்டிக் கொண்டான். இன்றைக்கி வாழ்வு கிடைச்ச உடனே, வசதி கிடைச்ச உடனே ஆலயம் மறந்துடுது, ஊழியனையும் மறந்துடுது, சபையும் மறந்துடுது, கர்த்தரையும் மறந்துடுது. வேதம் சொல்கிறது, அவரோடு இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்கும்படி வேண்டிக் கொண்டான். என்னுடைய கருத்து என்னவென்றால், யூ வாண்ட் டு பி வித் ஹிம். இன்றைக்கி அவரோடு இருப்பதற்கு விரும்பலை. என் அன்பு சகோதரனே, ஒரு ஊழியனோடு, ஒரு சபையோடு, ஒரு தேவனோடு பிள்ளைகளுக்கு விரும்புகிறியா? எப்போ பார்த்தாலும் உலக நட்பு, உலகத்தினுடைய வலைகள், உலகத்தினுடைய பின்னணி. அவங்க ஃபேஸ்புக்கில் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவர் இப்படிப்பட்டவர்னு. அவங்க வைக்கிற அந்த ஸ்டேட்டஸை பார்த்தாலே தெரியும் வாட் கைண்ட் ஆஃப் மேன் ஈஸ். அந்த ஸ்டேட்டஸே சொல்லுது அவரை பற்றி. அன்றைய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய அந்த டியூனை சினிமா பாட்டு பாடுது. சபைக்கு போகிறார், ஆனால் காலர் டியூன் சினிமா பாட்டு பாடுது. யோசித்து பாருங்கள், உங்களுடைய ஃபேஸ்புக்கே சொல்லும் வாட் கைண்ட் ஆஃப் மேன் யூ ஆர். நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ என்பது உங்களுக்கு தெரியும். அது உங்களுடைய ஃபேஸ்புக்கு சொல்லும், உங்களுடைய வாட்ஸ்அப் கூட சொல்லும். இவர் சொல்கிறத பாருங்கள், அவரோடு இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டி கொண்டான். நீ வருந்தி அழைக்கிறோம், ஆனால் யாரும் வர்றதில்லை. அவரோடு இருக்கும்படி உத்தரவு கேட்டான். நீங்கள் பாருங்கள், ஆமேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அங்கே ஆட்களே இல்லை. பிந்தி வருவது முந்தி போவது, அப்படி நிறைய பேர் போனாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் எல்லாமே போயிட்டாங்க. திரும்ப சொல்லுகிறேன், பிந்தி வருவார் ஆனால் முந்தி போவார். இன்றைக்கி அவங்களாம் ஆளே இல்லை, இன்றைக்கி உலகத்திலே இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, அவரோடு இருக்கும்படி அவன் வேண்டிக் கொண்டான். நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கி பாப்பா ஜெபத்துக்கு வா, வேத பாடத்துக்கு வா, காலையானைக்கு மாலையானைக்கு ஊழியத்துக்கு வா. இன்றைக்கி நாங்கள் வேண்டுகிறோம், ஆனால் அங்கே வேதம் சொல்லுது அவன் வேண்டிக் கொண்டானா. அவரோடு இருக்கும்படி அவன் வேண்டிக் கொண்டான். இன்றைக்கு ஊழியன் வேண்டிக் கொள்ளுகிறான். உதாசீனப்படுத்துகிற மக்கள் ஏராளம். இதை மிகுந்த வேதனோடு சொல்லுகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளையே, அப்படி நபரானி இருக்க வேண்டாம். இன்றைக்கி ஊழியன் வேண்டுகிறான், ஆனால் ஜனங்க அதை மதிக்கிறதில்லை. அன்னைக்கு ஒரு பிசாசு பிடித்து வேண்டிக் கொண்டான் அவரோடு இருக்கும்படி. அதனுடைய கருத்து என்னவென்றால், he loves God's presence. தெய்வ பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறான். அவனுடைய மேன்மையை புரிந்து கொண்டான், அவனுடைய உண்மையை புரிந்து கொண்டான், அவனுடைய ஆசீர்வாதங்களை புரிந்து கொண்டான். அந்த ஆசீர்வாதம் புரிஞ்சுக்கிறவங்க விட்டு நீங்க மாட்டாங்க. எனவே தான் பக்தன் சொல்கிறான், இரவும் பகலும் அவருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலே 1000 நாளை பார்க்க நம்முடைய பிரகாரத்துக்கு ஒரே நாள் நல்லது. இப்படியே பார்க்க ஆசையாயிருந்தேன், கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இதெல்லாம் தெரியுமா? they value the God's presence. தேவ பிரசன்னம். ஆலயத்தை வெறுக்கிற மக்கள் ஏராளம், ஆலயத்தை நேசிக்கிற மக்கள் மிக குறைவு. என்னோடய ஆலயத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் தான் ஆலயத்தை நேசிக்கிறவங்க. மக்கள் வர்றாங்க, மந்தியாக வருவாங்க, பிரசங்கம் சூப்பர்னு சொல்லுவாங்க, எல்லாம் சூப்பர். பட் ஆனால் ஆலயத்தை நேசிக்கிறவங்க ஒரு கொஞ்சம் விரல் விட்டு எண்ணக்கூடிய கொஞ்சம் பேர் தான். வேலைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் ஆட்டில் இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பரலோகம் போய் சேருவாங்கன்னு தெரியல எனக்கு. அவன் வேண்டிக் கொண்டான், அவரோடு இருக்கும்படி வேண்டிக் கொண்டான். கடைசியாக 21ஆம் வசனம் 6, 25, 21 வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். தேவப்பிரசனம் இருக்கும்போது people will gather unto him. ஜனங்கள் கூடி வருவார்கள். இவங்க யார் தெரியுமா? வல்லமை அறிந்தவர்கள், தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவங்க தான் அவரிடத்தில் கூடி வருவார்கள். they gather unto them, கூடி வருவார்கள். ஆரம்பத்தில் சொன்னேன், தேவல்லமைக்கு இயற்கை கீழ்ப்படிந்தது, சிசுகள் கீழ்ப்படிந்தார்கள், பிசாசு பிடித்தவன் கீழ்ப்படிந்தான். அன்பானவர்களே, அந்த ஜனங்கள் கீழ்ப்படிந்தார்கள். அது மட்டுமல்ல, திரளான ஜனங்களிடத்தில் சேர்ந்து வந்தார்கள்.
பல காரியங்களை சொன்னேன். They obeyed him, they feared him, they worshipped him, they acknowledged him, they afraid to him, they were with him, they gathered unto him. திரும்ப சொல்லுகிறேன். They obeyed him, கீழ்ப்படிந்தார்கள். They feared him, பயந்தார்கள். They worshipped him, அவரை ஆராதித்தார்கள். They acknowledged his deity, அறிக்கை செய்தார்கள். They afraid his accomplishment, அவருடைய காரியங்களை கண்டு பயந்தார்கள். They wanted to be with him, அவரோடு கூட இருக்க விரும்பினார்கள். They gathered unto him, அவரிடத்தில் கூடி வந்தார்கள். இதுதான் தெய்வ பிரசன்னத்தினுடைய மேன்மை. என்னை கேட்டுக்கொண்டு அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு ஒரு நாள் அல்ல, நாள்தோறும் தேவ பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள், விரும்புங்கள். நீங்களும் அநேகரால் பேசப்படுவீர்கள், அநேகரால் நீங்களும் நேசிக்கப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை உயரும். God bless you. ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே தேவ பிரசன்னத்தினுடைய மேன்மை, த பவர் ஆஃப் காட், தேவ பிரசன்னத்தினுடைய வல்லமை அறிந்து உணர்ந்து உம்மோடு இருக்க, உம்மோடு தங்கி இருக்க. இயற்கை கீழ்ப்படுகிறது, மனுஷன் கீழ்ப்படியில். இந்த நிலைகளை மாற்றும். உம்முடைய கரத்தை நீட்டும், உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தும், உம்முடைய மேன்மையும் ஆட்சியும் வழங்கட்டும் ஐயா. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தேவநாமம் மையப்படட்டும், வல்லமையும் பலனும் பங்காய் மாறட்டும். ஆண்டவரே, ஒரு மனிதன் உம்மிடத்தில் ஓடி வந்தான். அதை கண்டு ஜனங்கள் ஓடி வந்தார்கள். எங்கள் வாழ்க்கையை பார்த்து அநேகர் ஓடி வரும்படியாய், தேவ சமூகத்தை விரும்பும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு சகாயம் பண்ணும். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மைகளால் நிரப்பும், கிருபையினால் முடிசூட்டும், தேவ பிரசன்னத்தால் மூடும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் தேவ பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள், தேவ வல்லமை வாஞ்சியுங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்களால் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம். God bless you. நல்லவர், ஒரு போதும் கைவிடார் ஒரு நாள். எத்தனை பேர் நம்புறீங்க? இயேசு நல்லவர் நம்புகிறவங்க. நல்லவர். எல்லாரும் இணைந்து ஆவியிலே உணர்ந்தவர்களாய் எல்லாரும் சொல்லுவோம், ஒன்று சேர்ந்து சத்துருவின் கிரிகளை அழிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம் சாத்தானை, தேசத்தை சுதந்தரி. சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து நாங்க குடும்பமா சபையாய் தேசத்தின் திருச்சபைகளாய் இணைந்து சத்ருவின் ராஜ்யங்களை அழிப்போம். சொல்லுங்க, சேர்ந்து நாம் துதிப்போம் சாத்தானை, அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். ஆராதிக்கிறவங்க சொல்லுங்க, ஏசப்பா ஓ சர்வ வல்லவர், வல்லவர் இயேசு சர்வ வல்லவர். சமாதானம் எனக்கு, சமாதானம். சொல்லுவோம், ஒன்று சேர்ந்து நாம் நல்ல கைகளை தட்டி வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலம் ஆகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில். நம்புகிறவங்க சொல்லுங்க, எதிர்காலம். பிசாசு சொல்லுங்க, எனக்கு எதிர்காலம் இருக்கு, உனக்கு தான் எதிர்காலம் இல்லை. அதிகாரம் கையிலே, இயேசுவின் நாமத்தினாலே ஆளுவோம். ஆமென். நான் ஆளுவோம். சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து ஆவியில பாடுங்க. ஆவி மண்டலங்களிலே அற்புதங்கள் நடக்கிறது. ஹல்லேலூயா. ஓ ராகோ போலோரோ சந்தல ராமானா
இன்னொரு முறை சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து. என் இயேசு வருகிறார் மேகங்கள் நடுவிலே. நம்புகிறவங்க சொல்லுங்க, இயேசு வரப்போகிறார், உலகம் பார்க்க போகிறது. மகிமையில் சேர்த்திட, என்னை மகிமையில் சேர்த்திட. கைகளை நல்லா தட்டி பாடுங்களேன், வெட்கப்படாதீங்க. இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறார். உங்கள எதிர்காலங்களை சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆமென். கர்த்தருடைய வல்லமை உங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்குள்ள பலன் உண்டாவதாக. சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து எல்லா கடன் பிரச்சனைகள், எல்லா போராட்டங்கள், எல்லா குடும்ப பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே அவைகளை ஜெயிக்கிறோம். வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே சுகமடைவதாக. ஓராமா கலாரா தீராபாலாரா. அற்புதம் நடக்கிறது. பிசாசு வெட்கப்பட்டு போவானாக. ரேகே ரேபாலாராமா சந்தோலோரோபோ ஏ ராமாலாரா கதராபோலாரோபோ மல்கோரோ தியாந்தாலாராமானா சந்தாலாரா. தேசத்தை அதிகாரம் எதிர்காலம் நமக்குண்டு, எதிர்காலம் நமக்குண்டு. எதற்குமே பயம். மறுபடியும் சொல்லுவோம், எதிர்காலம். அதிகாரம் ஏசையா. ஆளுவோம், நான் ஆளுவோம். ஒன்று ஒன்று சேர்ந்து சாத்தானை ஒன்று சேர்ந்து நாம் புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். எங்கள் விலாசம் போதகர் ஸ்டீஃபன் தேவகுமார், திறந்த வாசல் சபை, நம்பர் 65, பரமானந்த தெரு, 7 கிணறு, சென்னை 600001. தொடர்புக்கு 9841839287. மேலும் 04431833330. எங்கள் மின்னஞ்சல் stephenopendor@gmail.com. எங்கள் தேவ செய்திகளை யூடியூப் சேனலில் பார்த்து பயனடையுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.